முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மின்னல்கள் அவளது விழியாகும், மௌனங்கள் அவளது மொழியாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த காட்டின் மான்குட்டி அவளது நடையாகும். அவளை ஒரு நாள் நான் பார்த்தேன், இதயம் கொடு என வரம் கேட்டேன், அதை கொடுத்தால் உடனே எடுத்தே சென்று விட்டாள். ஓ, முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த காட்டின் மான்குட்டி அவளது நடையாகும். மகாராணி வாக்கு தவறக்கூடாது. நான் என் உள்ளத்திற்கு மட்டுமே மகாராணி. நான் வர முடியாது. நான் உன்னை வற்புறுத்த மாட்டேன். ஏன் தெரியுமா? நீயாகவே வருவாய் என்று என் உள்ளம் கூறுகிறது. காரணம் உன் உள்ளத்தை வென்றதோடு அதை விட்டேன். கால் தடமே பதியாத கடல் தீவு அவள்தானே, அதன் வாசனை மணலில் பூச்செடியாக நினைத்தே, கேட்டதுமே மறக்காத மெல்லிசையும் அவள்தானே, அதன் பல்லவி சரணம் புரிந்து மௌனத்தில் நின்றே, ஒரு கரையாக அவள் இருக்க, மறுகரையாக நான் இருக்க, இடையில் தனிமை தழும்புதே நதியாய். கானல் நீரில் மீன் பிடிக்க கைகள் நினைத்தால் முடிந்திடுமா? நிகழ்காலம் நடுவே வேடிக்கை பார்க்கிறதே. ஓ, முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த காட்டின் மான்குட்டி அவளது நடையாகும். அவர் என்ன சமாதானம் கூறினாலும் நான் அவருடன் செல்ல போவதில்லை. எப்படியும் அவரை வரவேற்க போக வேண்டும் அல்லவா? முதலில் கோபத்தை விட்டுவிட்டு முகாமிட்டுக் கொள்ளுங்கள். அமைதியுடன் அவள் வந்தாள், விரல்களை நான் பிடித்துக் கொண்டேன், பல வானவில் பார்த்தே வழியில் தொடர்ந்தது பயணம். உறக்கம் வந்தே தலை கோத மரத்தடியில் இளைப்பாரி கண் திறந்தேன், அவளும் இல்லை, கசந்தது நிமிடம். அருகில் இருந்தாள் ஒரு நிமிடம், தொலைவில் தெரிந்தாள் மறு நிமிடம், கண்களில் மறையும் பொய்மான் போல் ஓடுகிறாள்.
பத்து பனித்துளி அவளது குரலாகும். மகரந்த காட்டின் மான் குட்டி அவளது